ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இப்போ நம்ம இந்த கேரளா ரைஸை சாதாரணமாக வேக வச்சா ரொம்ப நேரம் ஆகுது. அதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதுக்கு இந்த குக்கரில் நம்ம தண்ணி வச்சுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசியை வேக போடுற சட்டி இந்த பாத்திரத்தில் நான் இந்த அரிசியை 3 தடவை கழுவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதை நம்ம இந்த தண்ணியோடு சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணுங்க. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குருவோம். இப்போ இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு, உப்பு போட்டாச்சுங்க. இப்போ இது மூட வேண்டாம். இந்த குக்கர் மூடியை வச்சு மூடிச்சு ஆனில் வச்சு விசில் போட்டுருவாங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு 3 விசில், அவ்வளோதாங்க. நம்மளோட ரெட் ரைஸ் சாதம் ரெடி. வாங்க விசில் வந்தோன்னே பார்ப்போம். நம்மளுக்கு இப்போ ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம அதை சிம்மில் வச்சுருவோம். சிம்மில் வச்சு ஒரு 4 விசில் விடணுங்க. இப்போ நம்மளுக்கு 4 விசில் கம்ப்ளீட்டாக வந்துடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம் சாதம் எப்படி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஈஸியாக வெந்துருச்சு. ரொம்ப நேரம் சாதாரண வேக வைக்கணும் அவசியம். இப்படி குக்கரில் வச்சு நம்ம சாதம் வடித்தோம்னா வெந்துடும். இப்போ நம்ம நார்மலாக நம்ம எப்பயும் சாதம் வடிக்கிற மாதிரி இதை வடிச்சிடலாம். உங்களுக்கு வடிச்சிட்டு நான் காமிக்கிறேன். நல்லா சாதம் நல்லா மையாக வெந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இப்போ சாதத்தை வடித்தாச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு பாருங்கள், நம்மளோட வடி சாதம் தயாராகிடுச்சுங்க. இது குக்கரில் வச்ச குக்கருக்குள்ளே பாத்திரத்தை வச்சு செஞ்ச வடி சாதங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இது நம்ம நார்மலாக வேக வச்சா ரொம்ப நேரம் ஆகும். அதுக்காக இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஒரு ஆனில் ஒரு விசில், அப்புறம் ஒரு 4 விசில் விட்டால் போதுங்க. நம்ம சாதம் கேரளா ரைஸ் சாதம் ரெடிங்க. இந்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.